மழைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா உங்க வீட்டுக்கு இந்த சீசன்ல ஒரு வில்லன் ஆல்ரெடி என்ட்ரி கொடுத்துட்டானா? வில்லனை தடுக்கணும்னா ஹீரோ மாதிரி நீங்களும் முன்னாடியே ரெடி ஆகணும். மழையை ரசிக்க ஆசையா? இல்ல இந்த மாதிரி வாட்டர் லீக்கேஜ் பார்த்து கஷ்டப்பட போறீங்களா? படத்துல ஹீரோ வில்லன் வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி இருப்பாரு. அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டை இப்போதே ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஹோம் இன்ஜினியரிங் சர்வீசஸோட டெரஸ் வாட்டர் ப்ரூஃபிங், கிராக் ட்ரீட்மெண்ட், எக்ஸ்டீரியர் வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங், லாங் லாஸ்டிங் லீக் ப்ரொடெக்ஷன். மழை எவ்வளோ வந்தாலும் உங்க பில்டிங் ஸ்ட்ரக்சரை சேஃபா ப்ரொடெக்ட் பண்ணும். அட்வான்ஸ் டெக்னாலஜி, அஃபோர்டபுள் பிரைசிங், 10 முதல் 15 வரை வாரண்டி, எல்லாமே ஒரே இடத்துல. ஹீரோ கரெக்ட் டைம்ல என்ட்ரி கொடுத்தா வில்லனுக்கு சான்ஸ் இல்ல. இந்த மன்சூன் சீசன் வாட்டர் லீக்கேஜுக்கு முன்னாடியே ஆக்ஷன் எடுங்க. ஹோம் இன்ஜினியரிங் சர்வீசஸ்க்கு இன்னைக்கே கால் பண்ணுங்க. ப்ரொடெக்ட் டுடே, என்ஜாய் எவ்ரி ரெயின் டுமாரோ.